ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் எப்படி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை வாஷ் பண்ணி வைக்கிறேன் அண்ட் வெஜிடபிள்ஸை எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன்றதை பார்க்க போகிறோம். யூஸ்வலாக உருளைக்கிழங்கு, வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் கழுவி வைக்க மாட்டேன், அப்படியே தான் எடுத்து வைப்பேன். முடிஞ்ச வரைக்கும் தேங்காயை துருவியோ இல்லைனா கட் பண்ணியோ எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருவேன். வெங்காயம் வைக்கிற ட்ரேயில் உருளைக்கிழங்கு வைக்க மாட்டேன், ஏன்னா அது சீக்கிரத்துலேயே முளைவிட ஆரம்பிச்சிடும். அதனால் உருளைக்கிழங்கு, தேங்காவை தனி ட்ரேலையும் வெங்காயத்தை தனி ட்ரேலையும் வைக்கிறேன். இப்போ ஃப்ரூட்ஸையும் வெஜிடபிள்ஸையும் தண்ணியில் கல் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு அதில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா காய வச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்பேன். மஞ்சள் பார்த்திங்கன்னா இது வீட்லேயே அரைச்ச மஞ்சள், கடையில் குழம்பு மஞ்சள் வாங்கி முழு மஞ்சள் வாங்கி அதை காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மஞ்சள் தான் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். யூஸ்வலாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ இந்த கொரோனா டைமில் அடிக்கடி கடைக்கு போகிறத அவாய்ட் பண்ணுறதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா தேவையில்லாத கஷ்டங்களை தவிர்த்துக்கலாம். நான் மோஸ்ட்லி ஃப்ரூட்ஸை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண மாட்டேன். வாங்கி ஒரு நாள் 2 நாளில் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு கொடுத்துருவேன். முடிஞ்ச வரைக்கும் சீசனல் ஃப்ரூட்ஸாக வாங்குங்க, அது ரொம்ப நல்லது. நாவல் பழம்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா பழங்களையுமே தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிறேன். ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டேன். இப்போ அடுத்தது வெஜிடபிள்ஸ் ஒன்று ஒன்றா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொய்யா பழம்லாம் அன்றைக்கே வாங்கி அன்றைக்கே யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதெல்லாம் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டே கம்மியாகிடுது. மாம்பழத்தெல்லாம் இந்த மாதிரி ஒரு துணிப்பை நல்லா காத்தோட்டமாக இருக்கிற மாதிரியான ஒரு பையில் நம்ம போட்டு தொங்க விட்டு வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரேலேயோ இல்லைனா கூடையிலையோலாம் வச்சோம்னா கீழே அது படுற இடம் அடிபட்ட மாதிரி இருக்கும்.
வாழைப்பழத்தை இந்த மாதிரி தொங்க விட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். 2 நாள் 3 நாள் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. புதினாவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை வாஷ் பண்ணி நான் வந்து ஒரு துணி பையில் போட்டு உள்ள பாக்ஸில் வச்சுருவேன். அப்போ அதுவும் நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த காம்பெல்லாம் தூக்கி போடாமல் நம்ம நட்டு வச்சிட்டோம்னா நம்ம அடுத்த தடவை நம்மளுக்கு யூஸ்க்கு இருக்கும். இந்த தடவை எனக்கு புதினா அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லை, காம்பு கொஞ்சம் தான் நல்லா இருந்துச்சு. அதனால் அந்த கொஞ்சம் காம்பை மட்டும் நட்டு வச்சுருக்கேன். காயெல்லாம் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு பழைய பெட்ஷீட் இருந்தது, அதில் போட்டு தான் காய வச்சு எடுத்து வைக்கிறேன். பச்சை மிளகாலெல்லாம் இந்த மாதிரி காம்பு உடச்சி வச்சுட்டோம்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். நான் இந்த மாதிரி பாக்ஸ் இது வந்து நான் வந்து க்ரோம்பெட் சரவணாவில் வாங்கினேன் இந்த பாக்ஸு. இதில் தான் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது 3த்தையும் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். நம்மளுக்கு அடிக்கடி சமையலுக்கு இந்த 3 பொருள் தான் தேவைப்படும். இது வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் இருந்த பழைய கர்ச்சீஃபை யூஸ் பண்ணுறேன். காட்டன் துணி எதுனாலும் பரவாயில்ல, இதுக்குன்னு நம்ம தனியாக காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறதையே யூஸ் பண்ணி எடுத்து வைக்கலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை போட்டுட்டு நம்ம நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஏர் டைட்டாக வச்சுட்டோம்னா எனக்கு தெரிஞ்சு 5லேருந்து 10 நாள் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது வெஜிடபிள்ஸு. தக்காளி இந்த மாதிரி இன்னொரு பாக்ஸில் வைக்கிறேன். இந்த துணி பார்த்திங்கனாலும் ஒரு பழைய பெட்ஷீட்டோட கிளாத்து தான். அதை நான் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி தக்காளி ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறேன். தக்காளியை ரொம்ப டைட்டாக பேக் பண்ணாதீங்க. நான் இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கிற அளவுக்கு தான் வைப்பேன். மீதி இருந்ததுன்னா வேறு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம என்ன தான் துணி பையில் போட்டு ஓப்பனாக வச்சோம்னா அது 2 நாள் 3 நாள்லாம் வெஜிடபிள்ஸ் வந்து வாடி போயிடுது. இந்த மாதிரி ஒரு ஏர் டைட் பாக்ஸாக வச்சோம்னா 1 வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் வெஜிடபிள்ஸ் நல்லாவே இருக்குது. காயெல்லாம் தனித்தனியாக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி துணி பையை யூஸ் பண்ணுறேன். பீன்ஸ், கேரட் அடிக்கடி 2ம் சேர்த்து நம்ம நிறைய சமையலில் யூஸ் பண்ணுவோம். அதனால் ஒரு துணி பையில் வந்து பீன்ஸையும் கேரட்டையும் சேர்த்து வைக்கிறேன். நான் துணி பையில் வச்சாலுமே அந்த பாக்ஸ்லேயும் ஒரு துணி போட்டிருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு துணி வைக்கிறோமோ அந்தளவுக்கு அந்த காயில் ஊறுற ஈரத்தை வந்து அந்த துணியை வந்து இழுத்துரும், காயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். லெமன் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வைக்கிறேன். இந்த பை பார்த்திங்கன்னா ஒரு வாட்ச் வாங்கினதுக்கு ஃப்ரீயாக கிடச்சிதுன்னு நினைக்கிறேன். அதுவுமே நல்லா ஈரத்தை இழுக்குது. நான் ஃப்ரிட்ஜில் வந்து கொடுத்த அந்த வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்காக கொடுத்த அந்த 2 பாக்ஸுமே எடுத்துட்டேன். அது பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருக்கும். எனக்கு அந்தளவுக்கு வந்து காய்ங்க ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி தெரியல. அதனால் அதை 2த்தையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாக்ஸஸ் தான் நான் யூஸ் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.